கைஸ் காஃபிங்க்கு ஈஸியான ஹோம் ரெமெடி சொல்றேன், வீடியோவை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கு முன்னால காஃப்னா என்ன அண்ட் அது எப்படி வருதுன்னு தெரிஞ்சுக்கலாம். அதை தெரிஞ்சுட்டு நான் என்ன பண்ண போறேன், ரெமெடிஸை மட்டும் சொல்லுன்னு நினைக்காதீங்க. ஏன்னா நீங்க தெரிஞ்சுக்கிற எல்லா விஷயமும் உங்களோட லைஃப்ல எப்போ அது கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஆக்சுவலி இருமல் நம்ம பாடியோட முக்கியமான செக்யூரிட்டி ப்ரொடெக்ஷன். அண்ட் இதோட முக்கியமான வேலை என்னன்னா நம்மளோட ஏர்வேஸை கிளியர் பண்ணி லங்ஸ் டேமேஜ் ஆகாம பாத்துக்கிறது தான். எப்படின்னா தொண்டையில இருந்து லங்ஸ் வர போற மூச்சு குழாய் உள்ள ஒரு சென்சாரி லைனிங் இருக்கும். இந்த சென்சார் மேல வைரஸ், ஃபுட் பார்ட்டிகல், பாக்டீரியா, சளி மாதிரி ஏதாவது பட்ட ஏர்வேஸ் பிளாக் ஆச்சுன்னா இருமல் மூலமா தான் நம்மளோட பாடி கிளியர் பண்றதுக்கு ட்ரை பண்ணும். அண்ட் ஹோம் ரெமெடிஸ் சொல்ற நோட் பண்ணிக்கோங்க. டிஸ்க்ளைமர்ஸ் என்னன்னா இது டெம்பரவரி சொல்யூஷன்ஸ் மட்டும்தான். ஃபர்ஸ்ட் ஒன், பாதிக்கல்ல கொஞ்சம் எடுத்துக்கோங்க, அது கூட ஒரு கிராம்பை சேர்த்து நல்லா மெண்டு முழுங்குங்க. இது மூச்சுக்குள்ளாயை கிளியர் பண்ணி டெம்பரவரி சொல்யூஷன்ஸ் கொடுக்கும். அண்ட் ரெமிடிஸ் 2, பெப்பர்மெண்ட் லீஃப், ஜிஞ்சர், மஞ்சள், ஹனி அண்ட் ஹாட் வாட்டர், இது எல்லாமே டெம்பரவரி ரிலீஃப் தரும். ஸோ இது எல்லாத்தையும் கொஞ்சமா ஹாட் வாட்டர்ல மிக்ஸ் பண்ணி கூட குடிக்கலாம்.